அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்க? தாராபுரங்களா? மாடு வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா? விற்கிறதுக்கு தானே. எத்தனை மாடு கொண்டாந்தீங்க? 8 மாடுங்களா? எத்தனை மாடு விற்றுருக்கீங்க? 6 விற்றாச்சுங்களா? கையில் இருக்க மாடு எவ்வளோங்கண்ணா ரேட்டு? 40 ரூபாவா? இல்லை 2 பல் 4 பல். எல்லாம் சன மாடு தானுங்களா? அண்ணா இந்த மாடு ரேட் எவ்வளோங்கண்ணா? இல்லை 40 ரூபா தான். இல்லை 40 ரூபா. எத்தனை ஈத்து? ஓகே.